ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தீபாவளிக்கு ஈஸி ஸ்நாக்ஸ் ரிப்பன் பக்கோடா ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியான ஸ்நாக்ஸு. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். எவ்வளோ கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா. குறைந்த பொருட்களை வச்சு குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே நல்ல சூப்பராக இருக்குது. இந்த ஈஸி ரிப்பன் பக்கோடா எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணுதேன். மிக்ஸி ஜாரில் 4 டீஸ்பூன் பொரிக்கடலை எடுத்திருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் வத்தல் மிளகாய் பவுடர், 4 பல் பூடு தோல் உரித்து வச்சுருக்கேன். இது சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். மசாலாவுக்கு தேவையான உப்பு 1/4 டீஸ்பூன். இதை ஒரு முறை மிக்ஸி ஜாரில் ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள் கிரைண்ட் பண்ணிட்டேன். நல்ல ஃபைன் பவுடராக வந்திருக்குது. இதேமே ஜலிச்சு எடுக்கணும். சின்ன பீஸ் இருந்தாலும் ரிப்பன் பக்கோடா நீளமாக வராது, கட் ஆகிரும். பாருங்கள் ஒரு அரிப்பில் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அரிச்சு எடுத்துக்கலாம். 2 கப் வறுத்த பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். மிக்சியில் கிரைண்ட் பண்ண பொரிக்கடலை மசாலா பவுடர் அரை கப் இருக்குது. இதையும் இந்த அரிசி மாவு கூட சேர்த்து அரிச்சு எடுக்க போகிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் காய பவுடரும் சேர்க்குதேன். காயமும் பூண்டும் இந்த ரிப்பன் பக்கோடாக்கு சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். எவ்வளோ கப்பி வந்திருக்குன்னு இந்த கப்பி எடுத்துட்டோம்னா பக்கோடா அச்சியில் அடையாமல் நீளமாக வரும். இந்த அச்சு இப்போ நான் புதுசாக வாங்கினது. முன்னாடி என்கிட்ட இருந்தது, அது லூஸ் ஆகிட்டுது. இது சில்வர் பாத்திர கடையில் கிடைக்கும். இதில் காரச்சேவ், ஓமப்பொடி, இடியப்பம், முறுக்கு இது எல்லாமே இதில் ரெடி பண்ணலாம். பாருங்கள் அதனுடைய அச்சில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரிப்பன் பக்கோடா நான் இந்த அச்சில் தான் ரெடி பண்ண போகிறேன். இதில் 4 ஹோல் இருக்கக்கூடிய அச்சு இருக்குது. சிங்கிள் ஹோல் இருக்கக்கூடியதும் இருக்கும். அதை விடவும் இந்த மாதிரி 4 ஹோல் இருக்கக்கூடியது எடுத்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா குயிக்காக ரெடி பண்ணிடலாம். திருக்கு விடாமல் பார்த்துக்கணும். திருக்கு விட்டுட்டுனா இதில் எதுவுமே செய்ய முடியாது. இந்த அச்சை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளாடி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் மாவு நல்லா லூஸாக ஃப்ரீயாக வரும். ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் ரிப்பன் பக்கோடா ரெடி பண்ண ஆயில் ஊற்றியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே மாவு ரெடி பண்ணிடலாம். பச்சரிசி மாவு, பொரிக்கடலை, மசாலா எல்லாம் அரித்து வச்சுருந்தேன். இதை எல்லாத்தையும் ஒரு முறை கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுதேன். 4 டீஸ்பூன் டால்டா எடுத்திருக்கேன். இதை நல்லா சூடு பண்ணி எடுக்க போகிறேன். டால்டா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆயிலும் ஊற்றிக்கலாம். டால்டா நல்லா சூடாக இருக்குது. இதை அப்படியே மாவில் ஊற்றுதேன். மாவு அப்படியே பொரிஞ்சு வருது. சூடாக இப்படி ஊற்றுனீங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக வரும். சூடாக இருப்பதனால ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணுதேன். லம்ஸ் இல்லாமல் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி டைட்டாக பிடிச்சி பார்த்தீங்கன்னா அது டைட்டாக கொழுக்கட்டை மாதிரி வரணும். உதிர்த்து போடும்போதும் இந்த மாதிரி மாவு மாதிரி உதிர்ந்து வரும். இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். 250 மில்லி தண்ணீர் பிடிக்கக்கூடிய கப்பில் தான் தண்ணீர் எடுத்திருக்கேன். ஹாட் வாட்டர் இல்லாமல் கூல் வாட்டராக இருக்கணும். பாருங்கள் ஓரளவு தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா டைட்டாக வந்திருக்கு. எனக்கு கொஞ்சமாக தண்ணீருமே மீதம் வந்திருக்கு. 2 கப் பச்சரிசி மாவுக்கு 200 மில்லி தண்ணீர் போதுமானதாக இருந்திருக்கு. போதுமான தண்ணீர் ஊற்றி நல்லா கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். போதும். இதை விடவும் லூஸாக இருக்கக்கூடாது. பாருங்கள் மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. லைட்டாக மேலே ஆயிலும் அப்ளை பண்ணிடலாம். மாவு காயாமல் இருக்கும். ஒரு பங்கு மாவு எடுத்து அச்சு உள்ளாடி வச்சு ரிப்பன் பக்கோடா பிழிய ஆரம்பிச்சிடலாம். அச்சு உள்ளாடி மாவு வச்சுட்டேன். மீதமாக 2 பங்கு மாவு இருக்குது. இது காயாமல் இருக்க ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். கடாயில் ஆயில் ஊற்றி வச்சுருந்தோம். பாருங்கள் ஆயிலுமே நல்லா சூடாக இருக்குது. ஆயிலில் ஒரு பிஞ்சு மாவு போட்டிங்கன்னா அது உடனடியாக அப்படியே மேலே வந்துட்டுது. பாருங்கள் இவ்வளோ ஹீட்லேயே பக்கோடா பிழிஞ்செடுக்கலாம். இதை விட அதிகமான ஹீட் இருந்துன்னா ரிப்பன் பக்கோடா தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிப்பன் பக்கோடாக்கு டைரெக்டாக இப்படியே ஆயிலில் தான் பிழிஞ்சு விடணும்.
ஆயிலினுடைய ஹீட் ஆவி கையில் படும், கையில் படாமல் பிழிஞ்செடுக்கணும். ஆயிலில் மாவு பிழிஞ்சதும் ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். இந்த டைமில் ஸ்பூன் எதுவும் போட்டு கடகடான்னு கிண்டாமல் அப்படியே பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், ரிப்பன் பக்கோடா பாதி அளவு வெந்துட்டுது. ஆயிலினுடைய பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதும் நமக்கு தெரியும் பாதி அளவு வெந்துட்டுங்கிற மாதிரி. லைட்டாக இப்படி பிரட்டி கொடுத்துக்கலாம். இப்படி பிரண்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும் பக்கோடா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நொறுங்கி வந்துடும். பாருங்கள், இப்படி எடுத்து விடும்போது பக்கோடா அப்படியே நொறுங்கிடும். ஆயிலில் எந்த வித பபிள்ஸும் இல்லை, எடுத்துட வேண்டியதுதான். ரிப்பன் பக்கோடா நல்லா பொரிஞ்சிட்டுது. போதும், ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டும். பொரிச்சு எடுக்கும்போது ஃப்ளேவரும் கலருமே நல்ல சூப்பராக இருக்குது. இந்த டைமில் எடுத்துட வேண்டியதுதான். வாவ், ரிப்பன் பக்கோடா நல்ல சூப்பராக இருக்குல்ல. எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்கிறது போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மீதமாக இருக்கக்கூடிய மாவையும் ஆயிலில் பிழிஞ்சு விடுதேன். இப்படி பிழியும்போது கையில் அதிகமான ஹீட் அடிக்கும். கேர்ஃபுல்லாக ரெடி பண்ணணும். குறைந்த பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம்ல. இந்த தீபாவளிக்கு நம்முடைய சிஸ்டர்ஸ் என்னென்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணினேங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 2 கப் பச்சரிசி மாவில் அரை கிலோ ரிப்பன் பக்கோடா வந்திருக்கு. கார்னிஷுக்கும் ஃப்ளேவருக்கும் கொஞ்சமாக கறி லீஃப் மேலே பொரித்து வச்சிங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்கும். ஃப்ளேவருமே நல்லாவே இருக்கும். நல்ல கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ். இது 5 days வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸ் நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணிட்டேன். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.